தொடர்ந்து தும்மல் வருதா? கண்கள் எரிச்சலாக இருக்கா? மூக்கடைப்பு, மூக்கில் தண்ணீர் வடிதல், சுவாசிப்பதில் சிரமம் இருக்கா? தோலில் அரிப்பு, சிவப்பு திட்டுகள் தோன்றுதா? இது மழைக்கால அலர்ஜிக்கு அறிகுறியாக கூட இருக்கலாம். இதேபோல் அலர்ஜி பிரச்சனையால் கஷ்டப்பட்ட நோயாளிகள் பலர் நம்ம திருநெல்வேலியில் புகழ்பெற்ற நிவ்யா மருத்துவமனையின் அலர்ஜி மற்றும் நுரையீரல் சிறப்பு மருத்துவர் மணிமொழியன் அவர்களின் சிகிச்சையால் முழுமையா குணமாகி ஆரோக்கியமா வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அலர்ஜி முற்றிலும் குணப்படுத்தப்படக்கூடிய பிரச்சனை. சரியான நேரத்துல பெயின்லெஸ் அலர்ஜி டெஸ்டிங் மற்றும் சிகிச்சை எடுத்துக்கிட்டா 100% இயல்பு வாழ்க்கை வாழலாம். மழைக்கால அலர்ஜி சம்பந்தமா எந்த கேள்வி இருந்தாலும் இந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். 95 66 44 33 00